வணக்கம் நட்புகளே. ரோட்ல இருக்க அமிர்தா கார்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற கார் Hyundai Verna காரக்குடி வண்டினே. இந்த ஸ்டிக்கரை பார்த்தா அது கம்பெனில இருந்து வர ஸ்டிக்கர். இது கஸ்டமர் நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. பண்ணிரல வரல வச்சு பார்த்தேனால உங்களுக்கு நல்லா தெரியும். வணக்கம் நட்புகளே. வணக்கம் நட்புகளே. நம்ம இப்ப எங்க வந்திருக்கோம்னா சர்வேயர் காலனி டு மாட்டுத்தாவணி ரோட்ல இருக்க அமிர்தா கார்ஸ்க்கு தான் வந்திருக்கோம். pre-owned கார் எல்லாமே நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அதான் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு வந்திருக்கோம். வாங்க வீடியோக்குள்ள போய் பார்ப்போம். சரி தம்பி, இப்ப நம்ம அமிர்தா கார்ஸ்க்கு வந்தாச்சு. ஃபர்ஸ்ட் நம்ம எந்த காரை பத்தி பார்க்க போறோம்? ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போற கார் Hyundai Verna. சரி, இந்த வெர்னா வந்து எந்த இயர் மாடல்ரா? 2019 டு 2020. சரி, ஓகே. என்ன வேரியன்ட்? வேரியன்ட் டீசல் வேரியன்ட். எத்தனை ஓனர்? சிங்கிள் ஓனர் தான். இதோட சிசி 1582 சிசி. இதுல மொத்தம் எத்தனை ஏர் பேக்ஸ்ரா இருக்கும்? 6 ஏர் பேக்ஸ் இருக்குண்ணே. சரி, இது மொத்தம் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கு? 29,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சரி, இன்சூரன்ஸ் வந்து எந்த இயர் வரைக்கும் இருக்கு? 2023 2ஆம் மாசம் வரைக்கும் இருக்கு. சரி தம்பி, எல்லாம் சொல்லிட்டேன். இது எந்த டிஸ்ட்ரிக்டோட ரெஜிஸ்ட்ரேஷன்ல புக் ஆயிருக்கு? காரக்குடி வண்டினே. TN 63 சிவகங்கை டிஸ்ட்ரிக்ட். ஓகே. ஆனா இப்ப வண்டியோட கண்டிஷனு, வண்டியில என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கலாம் வாங்க. சரி தம்பி, பாப்போம் வா. ஃபர்ஸ்ட் கார் டோர் ஓபன் பண்றோம் பாருங்க. ஓபன் பண்றோமா? ஆமா. ஓபன் பண்ணிட்டு க்ளோஸ் பண்றப்பே நமக்கு தெரியும். சவுண்ட் வந்து உங்களுக்கு ரொம்ப டம்முன்னு அடிக்காம அந்த ஸ்மூத்தா இருந்துச்சாலே அந்த ஃபீடிங் ஃபுல்லா நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஓகேவா? ஓ, அது இது ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்து உனக்கு காரை ஃபுல்லா பார்த்தீங்கன்னாலே தெரியும். எங்கேயுமே டென்ட் எதுவும் வாங்கின மாதிரி இல்லை. ஃபினிஷிங்லாம் நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்கு. பெயிண்ட்லாம் இந்த ஸ்டிக்கரை பார்த்தீங்கன்னா அது கம்பெனில இருந்து வர ஸ்டிக்கர். இது பிச்சாதான் உள்ள இருக்க அந்த குரோமே தெரியும். அதுவே கண்டிஷன்ல இருக்குன்னு சொல்றியா? புது கார் மாதிரி இருக்குல்ல? புது கார் மாதிரி இது அப்படியே இருக்கு. இந்த ஹேண்டில் எல்லாம் உனக்கு குரோம் ஃபினிஷ் கொடுத்துருக்காங்க. இது உனக்கு நல்லா ஸ்மூத்தா இருக்கு பாக்குறதுக்கு. புதுசாவே இருக்குடா. ஆமா, 4 ஹேண்டிலுமே அப்படிதான் இருக்கு. டெயில் லேம்ப் ப்ரொஜெக்ஷன் சூப்பரா இருக்கு. டெயில் லேம்பும் ஹெட் லேம்பு தான் அந்த வண்டிக்கு நல்லா அழகா இருக்கும் வெர்னாக்கு பாக்குறதுக்கு. பெயிண்டிங்லாம் இல்லடா, பெயிண்டிங் பாரு பக்காவா இருக்குல்ல. பெயிண்ட் ரொம்ப ஸ்கிராட்ச், அதான் எந்த மாதிரி அடி வாங்கின மாதிரிலாம் இல்ல. எல்லாம் புதுசா இருக்கு. நல்லா பார்த்து தான் யூஸ் பண்ணிருக்காங்க போல. நம்ம அது ஒருத்தவங்க வச்சுக்கிற மெயின்டெனன்ஸ் பொறுத்து. இந்த கார் ஓரளவுக்கு நல்லா தான் இருக்கு. கஸ்டமர் நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. பண்ணிருக்காங்க. ஆனா இதுல சைடு மிரர் பார்த்துட்டீங்கன்னா எலக்ட்ரானிக் சைடு மிரர்னே. உள்ள வந்து பட்டன் வந்துடும். பட்டன் நமக்கு நோனாலே ஃபோல்டபிள் சைடு மிரர் தான். க்ளோஸ் பண்ணிக்கலாம், அதுவே ஓப்பன் ஆகிக்கும். இதுலயே உனக்கு இண்டிகேட்டரும் வந்துருச்சு பாரு. டபுள் சைடும் அதே மாதிரி இருக்கும். வண்டியோட டயர் கண்டிஷன் எப்பரா இருக்கு? டயரு இப்ப டயரோட கண்டிஷனை பத்தி சொல்லு தம்பி. ஆனா இதுல பிரைட் ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்க. பார்த்த கம்பெனி தெரியுதா? ஆமா. 195/55 R16. அந்த இடையில கேப் தெரியுது பாரு. அதுல வரல வச்சு பார்த்தேனால உனக்கு நல்லா தெரியும். ஆமா, கேப் தெரியுது. அதுல வந்து உனக்கு எவ்வளவு கேப் உள்ள தெரியுதுன்னு பாரு. அதை பொறுத்தே தெரிஞ்சு. டயர் தேஞ்சிருந்தா அந்த மாதிரி தெரியாது. இது உனக்கு இடையில கிரைண்ட் பண்ணி விடுவாங்க. அந்த மாதிரி பண்ணா உனக்கு தெரிஞ்சிடும். இடையில திட்டா கேப் வரும்.
நீங்க அப்படி ஃபுல் இது இழுத்து பார்த்தீங்கன்னா தெரியும் லைட்டா தட்டுப்படும். அந்த இது இருந்துச்சுன்னா தான் அது புது டயர். ஆமா இந்த வண்டியில ஆனா நமக்கு அலாய் வீலே போட்டுருக்காங்க பாரு. அலாய் வீல்னா நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும். வண்டியில இருக்க அந்த 4 டயர் கண்டிஷன் சொல்றா ஃப்ரண்ட்ல பாத்து. இது ஃப்ரண்ட் ரைட் சைடு டயர். ஃப்ரண்ட் ரைட் டயர் பார்த்துட்டோம். அப்படியே ஃப்ரண்ட் லெஃப்ட் சைடும் பார்த்துரும். நீ சொன்ன மாணிக்கவே ஆமாடா வேர்ல வச்சு பார்த்தாலே தெரியுது. ஃப்ரண்ட் லெஃப்ட்லயும் அதே பிரைட் ஸ்டோன் டயர் தான் போட்டுருக்காங்க. டயரோட கண்டிஷனும் நல்லா இருக்கு. கண்டிஷன் நல்லா இருக்கு. இப்போ அப்படியே பேக்ல பாத்துறோம். பேக்ல என்ன கம்பெனினே போட்டுருக்காங்க? பேக்ல ஹேண்ட் ஹூக்ன்ற கம்பெனி போட்டுருக்காங்க. இதுவும் உனக்கு டயர். ஆனா இது வந்து அது வேற பேட்டர்ன், இது வேற பேட்டர்ன். உனக்கு அந்த grip மட்டும் மாறுது. ஆனா டயர் கண்டிஷன் நல்லா இருக்கு. நல்லா தான இருக்கு டயர் கண்டிஷன். இதுலயே அதே அலாய் வீல் வந்துருச்சு. ரைட் சைடு பாப்போமா? அப்படியே ரியர் ரைட் சைடு பாப்போம். ஓம் சார். அதானே ஃப்ரண்ட் ரெண்டுலயுமே வந்து பிரைட் ஸ்டோன் போட்டுருக்காங்க. பேக் ரெண்டுலயும் அந்த ஹேண்ட் ஹூக்ன்ற டயர் போட்டுருக்காங்க. இது உனக்கு grip எப்படினே இருக்கு? நல்லா தானே இருக்கு. சரி வண்டியோட 4 டயர் கண்டிஷனையும் பார்த்தாச்சு. பக்காவா இருக்கு. இதோட பூட் ஸ்பேஸ்லாம் எப்படிடா? ஆமாண்ணே இது உனக்கு டிராவல் அந்த மாதிரி எங்கேயாச்சும் போனீங்கன்னா உனக்கு நல்லா ஸ்பேஸ் இருக்கு. 465 லிட்டர் பூட் இருக்கு பாருங்க. எவ்வளோ ஸ்பேசியஸா இருக்கு பாருங்க. ஆமா இது ஸ்டெப்னி எப்படி இருக்குன்னு பார்க்காம விட்டோம் பாத்தீங்களா? ஸ்டெப்னி வந்து உனக்கு அலாய் வீல் வரல, உனக்கு வந்து டிஸ்க் தான் வருது. ஆனா டயர் கண்டிஷன் நல்லா இருக்கு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியுதா? அதே சேம் டயர் தான். இல்ல வண்டி வச்சிருந்தவங்க வந்து சூப்பரா நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. தான் நல்லா தான் இருக்கு. நீங்க லாங் ட்ரிப் போகணும்னா நீங்க வாட்டுக்கு பூட்ல எடுத்து போட்டு கிளம்பிட்டே இருக்கலாம். லாக்கு அன்லாக்கு ஹோல்ட் பண்ணினா உனக்கு வந்து பூட் ஓப்பன் ஆகுங்க. இதான் ஓப்பன் ஆயிடுச்சு. சரி ஹரி, டயரு பெயிண்டிங் அந்த கண்டிஷன்லாம் எக்ஸ்டீரியர்ல எல்லாம் பார்த்தாச்சு. இன்டீரியர்ல கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பாப்போமா? இது ஆண்டனானே எஃப்எம் ஆண்டனா. வாங்க உள்ள போய் பாத்துறோம். சரி ஹரி, வண்டியோட இன்டீரியரோட கண்டிஷன் எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லு. இப்போ ஃபர்ஸ்ட் ஏசி ஆன் பண்ணி பாத்துருவோமா? பாத்துடலாம். இங்க பாரு, உனக்கு இப்பதான் ஆன் பண்ணியிருக்கோம். பண்ணோனே உனக்கு வந்து நல்ல ஃப்ளோ, நல்ல கூலிங் கிடைக்குது பாரு. ஃப்ளோ பாக்ஸ் பாத்துருவோம். அதுவும் நல்லா தான் இருக்கு. வண்டி உனக்கு வேற எதுவும் இதா இருந்தா உனக்கு தெரிஞ்சிருக்கும் பாரு. வேற ஒண்ணும் டேமேஜ் எல்லாம் எதுவும் இல்ல. பக்காவா கண்டிஷனா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. இது வந்து சீட் உனக்கு பாத்துட்டேன்னா உனக்கு லிவர் அட்ஜஸ்ட்மென்ட் தானே, ஆட்டோமேட்டிக் இது இல்ல. லிவர் இது பண்ணிட்டு நம்ம மூவ் பண்ணிக்கலாம். ஸ்டீரிங் அட்ஜஸ்ட்மென்ட் இருக்கா? இருக்கு. ஹைட் அட்ஜஸ்ட்மென்ட். ஓகே ரைட். இது உனக்கு இப்ப லாங் ரைட்லாம் போறப்ப உனக்கு இறக்கி வச்சா கொஞ்சம் ஈஸியா இருக்கும். லாக் பண்ணிட்டு உனக்கு இதாகாது. இதே கொஞ்சம் ஹைட் கூட்டி வச்சிட்டோம்னா உனக்கு சிட்டிக்குள்ள ஓட்டுறப்போ நல்லா இருக்கும். கியர் எப்பரா மேனுவலா ஆட்டோமேட்டிக்கா? கியர் வந்து மேனுவல்னா இதுல ஒண்ணு இருக்கு என்னன்னா, இந்த லிவர் அப்படி இங்க பாருங்களேன், கீழே இருக்கு பாருங்க. இது நீங்க இப்படி மேல ஏத்திட்டு இப்படி தள்ளி போட்டீங்கன்னா ரிவர்ஸ் கியர். இதுவே நீங்க அப்படியே சும்மா நார்மலா போட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் கியர். கீழே அமுக்கி போட்டோம்னா ரிவர்ஸ், நார்மலா போட்டா ஓகே ஃபர்ஸ்ட் கியர். இந்த சீட்டே பாருங்களேன், உங்களுக்கு வேற எதுவும் டேமேஜ் இல்லாம நல்லா இருக்கு பாருங்க. உள்ளுக்குள்ள சீட் அந்த ஃபினிஷிங் நல்லா. ஆமா ஹரி, கலர் கூட ஃபேட் ஆகாம இருக்கு பாரு. அதான் மெயின்டைன் பண்ணிருக்காங்க. கஸ்டமர் நல்லா பார்த்து செஞ்சிருக்காரு போல. ஆமா நல்லா மெயின்டைன் பண்ணிருக்காங்க. உனக்கு மேல பாத்தீங்கன்னா ஏசி போடாம நம்ம விண்டோ திறந்து விட்டு ஓட்டினோம்னாலே வந்து இந்த ஃபுல்லா நல்லா பிளாக்கிஷ் ஆயிரும். இது உனக்கு அந்த அளவுக்கு இதாகல பாரு. கலர் அப்படியே இருக்கு பாரு. டஸ்ட் படிஞ்சு உனக்கு பிளாக் ஆயிரும். இது அப்படியே பியூர் கலராவே இருக்கு. இது என்ன ஹரி? இது சன்ரூஃப்னே. வண்டியில சன்ரூஃப்லாம் இருக்கா? மொட்டை மாடி. மொட்டை மாடியா? மொட்டை மாடிலாம் இருக்கு. ஆமா. பேக்ல உட்காரும்போது நல்லா கம்ஃபர்டபுளா இருக்குல்ல? ஆமா ஆமா சூப்பரா இருக்கு. வெர்னா தான். ஆமா, இது நீ இப்படி லாங் டிரைவ் போனீங்கன்னா அப்படி கை வச்சுக்கலாம். 2 கப் ஹோல்டர் கொடுத்துருக்காங்க. தண்ணி வச்சு தண்ணி எடுத்து குடிச்சுக்கலாம். இது உனக்கு இது போட்டிருக்காங்க பாரு.
இது வந்து அப்படியே டைரக்ட் சன்லைட் வராம சன்செட் மாணிக்க. சன்செட் மாதிரி எப்படி கம்பெனில இருந்திருக்கா இவங்களா போட்டுருப்பாங்கடா? கம்பெனில இருந்து வந்த மாதிரி தான் இருக்கு. பாத்தீங்கன்னா இது எனக்கு ஹைட் சீட் நல்லா உட்கார்றது நல்லா இருக்கு, நல்லா கம்ஃபர்டபுளா இருக்கு. அதான் இது லக்ஸரி. பேக்லயும் பா சீட்டு ஃபேட் ஆகாம அப்படியே புதுசா தான் இருக்கு கார். சீட் கிளாத்திங்கே சூப்பரா இருக்கு. இது கொடுத்திருக்காங்க. நீ சொன்ன மாதிரி ஏர் பேக்கும் 6 இருக்குல இதுல. 6 ஏர் பேக்ஸ் இருக்கு. இன்ஜின் கண்டிஷன்லாம் எப்படி இருக்கு ஹரி? இது CRDA 1.6 லிட்டர் டீசல் இன்ஜின். இன்ஜின்லாம் ஓரளவுக்கு பக்காவா தான் இருக்கு. எல்லாமே நல்லா இருந்தா பாருங்க, புதுசா தான் இருக்கு. நல்லா மெயின்டெனன்ஸ் நல்லா பண்ணிருக்காங்க. பேட்டரி எல்லாமே நல்ல கண்டிஷன்ல இருக்கு பாருங்க. ரஃப்யூஸ்லாம் பண்ணல போல, கொஞ்சம் நல்லா டீசன்ட்டா நல்ல கம்பெனி மெயின்டெனன்ஸ் தான். ஓகே. மெயின்டெனன்ஸ் உண்மையாவே நல்லா இருக்கு கார்ல. இதோ உனக்கு ஐசோலேஷன் கொடுத்திருக்காங்க. இன்ஜின் நாய்ஸ் வெளிய அதிகமா கேட்க கூடாதுன்றதுக்காக இங்க ஐசோலேஷன். அதுதான் இன்ஜின்லாம் நீ ஸ்டார்ட் பண்ணும்போது சவுண்டே இல்லாம நாய்ஸே இல்லாம ஸ்டார்ட் ஆச்சு. சரி தம்பி, இந்த வெர்னா காரை பத்தி பார்த்தாச்சு. இந்த காரை எவ்வளோடா கோட் பண்றாங்க? 12,80,000. இதோட புது கார் வாங்கணுமா எவ்வளவு? அதுக்கு இருக்கும் அது 19,000 கிட்ட வந்துரும். ஆனா இந்த கண்டிஷன்ல 2 lakhsன்றது கம்மியான ரேட் தான், கம்மியான அமௌண்ட் தான். ஆனா வண்டி கண்டிஷன் நல்லா இருக்கு. யாருக்காச்சும் வெர்னா கார் வாங்கணும் அப்படின்னு ஐடியா இருந்துச்சுன்னா காரை வந்து பாருங்க. உண்மையாவே கண்டிஷன் பக்காவா இருக்கு. வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம அமிர்தா கார்ஸ்க்கு வாங்க. எங்க இருக்குன்னா மாட்டுத்தாவணி டு சர்வேயர் காலனி ரோட்ல தான் இருக்கு, மதுரையில. அமிர்தா கார்ஸ் வெர்னா உண்மையாவே கண்டிஷன் சூப்பரா இருக்கு. அடுத்த ஒரு கார்ல பார்க்கலாம். நம்ம லிங்க் எல்லாம் வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல போட்டுருவோம், அதுல செக் பண்ணிக்கங்க, கான்டாக்ட் பண்ணுங்க. ஓகே நண்பர்களே, பை. சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த பெல் ஐக்கானும் சேர்த்து ப்ரெஸ் பண்ணுங்க. அந்த ஆல் நோட்டிஃபிகேஷன் சேர்த்து ப்ரெஸ் பண்ணி வைங்க. உங்களுக்கு ஏதாச்சும் கார் ரிவ்யூ வேணும்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாங்கள் ட்ரை பண்ணி அந்த கார் எடுத்து ரிவ்யூவாக போடுறோம். நட்புகளே வணக்கம் நட்புகளே. அடுத்த ஒரு நல்ல வீடியோட உங்களை வந்து மீட் பண்றோம். ஆமாம், நானும் தம்பியும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறோம்.